இளநீர் பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இது கூட பாலோ வேறு ஆடை அது மாதிரி எதுவுமே சேர்க்காம ரொம்ப நேச்சுராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு நமக்கு 2லேருந்து 3 இளநீர் தேவைப்படும். இதை உடச்சி இளநீரையும் அதனுடைய வழுக்கையும் தனியாக எடுத்துக்கலாம். வழுக்கையில் இருக்க ஓடை எல்லாமே நீக்கிட்டு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து கூடவே 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து வாசனைக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க இளநீரையும் இது கூட சேர்த்து நம்ம இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதை கிரைண்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு பேஸ்ட்டை மாதிரி வரும். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தேங்காவை திருவி நல்லா திக்கான பால், ஒரே ஒரு டைம் மட்டுமே எடுக்கப்பட்ட தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்காங்க. திக்கான தேங்காய் பால். இது நம்ம தேங்காய் பால் மட்டும்தான் இதில் சேர்க்குறோம். மற்றபடி வேறு மாட்டுப்பாலோ ஏதோ சுட வச்ச பாலோ ஆறின பாலோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒன்லி நம்ம தேங்காய் பால் மட்டும் நல்லா, அதுவும் ரொம்ப திக்காக எடுக்கப்பட்ட தேங்காய் பாலுங்க. ஒரு டைம் மட்டும் ஃபஸ்ட்டு பால் மட்டும் எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க கொஞ்சம் வழுக்கையை சின்ன சின்ன துண்டுகளாக இது மாதிரி கட் பண்ணி இதை நம்ம அதை இளநீர் பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்க்கும்போது நமக்கு இந்த குடிக்கும்போது நமக்கு இந்த இளநீர் பாயாசத்தை குடிக்கும்போது இந்த இளநீர் நம்ம வாயில் அடிப்படும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். இந்த கண்டென்ஸ்டு மில்க் இது ஒரு ரிச்சான ஃப்ளேவர் கொடுக்கும். ரெஸ்டாரண்ட்லாம் நம்ம சாப்பிட்ற மாதிரியே அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் கண்டென்ஸ்டு மில்க், சுவைக்காக ப்ரௌன் சுகர், அதாவது கருப்பட்டி தூள், கருப்பட்டியில் ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட நாட்டு சக்கரைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும். இதில் எந்த ஒரு இதுவும் இருக்காது, தூசும். இப்போ இதை 3 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துட்டு கார்னிஷ்காக நம்ம நட்ஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு இளநீர் பாயாசம் ரெடி. தேவைப்பட்ட நட்ஸ் தூவிக்கலாம், இல்லைன்னா அப்படியே சர்வ் பண்ணலாம். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.